வெளிநாட்டில் பணிபுரியும் காதலனுக்காக காதலி எழுதிய சின்ன வரிகள். அன்பான என் காதலனே, உன் அன்புக்குரிய காதலி நானடா. நாம் தொலைபேசியில் உரையாடுவது போதவில்லையடா எனக்கு. வெகு விரைவாக வந்துவிடு. உன்னை காண என் கண்கள் துடியாய் துடிக்கிறது. எவ்வளவோ ஆசைகள், எத்தனையோ கனவுகள். உன்னை நினைத்து சில நேரம் கண்ணீரும். உன்னை பார்த்து உன் கரம் பிடித்து உன் மார்பில் சாயும் நேரம் சொர்க்கமே அதுதான் என்று சொக்கி கிடப்பேனடா. என் ஆசைகளை காக்க வைக்காதே காதலா. உன்னவளான என்னை காண வந்துவிடு. சொல்ல முடியாத என் ஆசைகளை உன் காதுகளில் மட்டும் சொல்கிறேன். விரைவாக வந்துவிடு காதலா. நினைவுகள் நெஞ்சினில் புதைந்ததினால் நெருப்பால் எந்த